இன்றைக்கான ரேமா வார்த்தை ஏசாயா 60:15 இரண்டாவது பகுதி. ஆனாலும் உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாய் இருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நித்திய மாட்சிமை அப்படின்னு என்ன அர்த்தம்னா இட்டர்னல் க்ளோரி. உங்களுடைய வாழ்க்கை இன்றைக்கு மட்டுமல்ல, தலைமுறைகளுக்கும் பேசப்படுகிற ஒரு வாழ்க்கையாக கடவுள் மாற்ற அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். யாரை பார்த்து இதை சொல்லுகிறார்? அந்த வசனத்தினுடைய முதல் பகுதி சொல்கிறது, நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவனும் கடந்து நடவாததுமாய் இருக்கிறாய். யாருமே உங்க பக்கத்துல இன்னைக்கு வரலையாம். நம்ம நல்லா இருக்கும்போது எல்லாரும் நம்ம கூட இருப்பாங்க. ஆனா கொஞ்சம் நம்ம தாழ்ந்து போயிட்டோம்னா, கடன்ல விழுந்துட்டோம்னா, வியாதியில விழுந்துட்டோம்னா, ஒரு மாசம் வருவாங்க, 10 நாள் வருவாங்க, அதுக்கு பிறகு யாரும் வரமாட்டாங்க. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், நீ நெகிழப்பட்டது, எல்லாரும் உன்னை மறந்துட்டாங்க. கைவிடப்பட்டது, உனக்கு உதவி செய்து இனிமேல் பிரயோஜனம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. உன் பக்கத்துல யாருமே கடந்து போகாததா, உன் வழியிலேயே யாரும் வரமாட்டேன்றாங்க. உங்க வீட்டு பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன்றாங்க. சொந்த பந்தம், இன ஜன பந்துக்கள், நண்பர்கள் எல்லாம் கைவிட்டாங்களா? ஆண்டவர் சொல்றாரு, அவங்க எல்லாம் கைவிட்டாலும் நான் உன்னை நித்திய மகிழ்ச்சியா, அதாவது இன்றைக்கு மட்டுமல்ல, உன் சூழ்நிலைகள் அடுத்த மாதம் மட்டுமல்ல, தலைமுறை தலைமுறையாய் நீ ஆசீர்வாதமும் மகிழ்ச்சியா இருக்கும்படியாய் நான் திருப்புவேன்னு சொல்றார். உங்க வாழ்க்கை ஆண்டவர் இந்த நாள்ல திருப்ப போகிறார், இந்த மாதம் திருப்ப போகிறார். இந்த நினைவோடு வாழுங்கள். ஆண்டவர் உங்களை வெட்கப்பட விடமாட்டார். தற்கொலை எண்ணத்தை விட்டு விடுங்க. உங்க உயிரை எடுத்துடலான்ற எண்ணங்கள் உங்களை விட்டு வெளியேறுவதாக வாழணும், வாழ்ந்து காண்பிக்கணும். உங்களை சுத்தி இருக்கிற ஜனங்க நீங்க அழிஞ்சு போயிருவீங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. கைவிடப்பட்டு அவங்க உங்களை கைவிட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க, எப்படா அப்படின்னு. ஆனா ஆண்டவர் இன்னைக்கு சொல்றார், நான் உன்னை என்ன பண்ண போறேன்? நான் உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாக இருக்கும் மகிழ்ச்சியாக வைக்க போறேன். உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறாரு, மகிழ்ச்சியா மாத்த போறாரு, தலைமுறை தலைமுறை ஆசீர்வாதமா வைக்க போறாரு. உங்க பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. இந்த நாள் நல்ல நாள், ஆசீர்வாதமான நாள். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen. Amen.